வந்துட்டேன் நான் திரும்பி வந்துட்டேன். ஒரு புதுவிதமான டிஷ்ஷோட திரும்பி வந்துட்டேன். சோயா சங்க்ஸ் 65, காலிஃப்ளவர் 65. இது ரெண்டுமே எப்படி செய்யறது இந்த வீடியோல பார்த்தா 10 நிமிஷத்துல டக்குன்னு செய்யலாம், டிக்குன்னு சாப்பிடலாம். செம்ம ருசியா இருக்கும். அந்த கிறிஸ்பினஸ் வந்து அப்பப்பா சொல்லும் போது எனக்கு தலை சுத்துது, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராதிகா சமையல். இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம காலிஃப்ளவர் 65யும் சோயா சங்க்ஸ் 65யும் செய்ய போகிறோம். அதுக்கு காலிஃப்ளவரை நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை வந்து அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது. இதை வெந்நீரில் 50% வேக வச்சுக்கணும். 100% ரொம்ப குழைய விட்டுவிடக்கூடாது. அதை நம்ம வேக வச்சுக்கலாம். அது எதுக்காக வேக வைக்கிறோன்னா அதில் சின்ன சின்ன புழு இருக்கும். அதுக்காக நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். காலிஃப்ளவர் முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதில் 1/2 பிஞ்ச் டர்மரிக் பவுடர் போட்டுக்கலாம், 1/2 டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். சாயந்தர நேரத்தில் குட்டீஸுங்களுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கன்னு இல்லை, பெரியவங்க கூட சாப்பிடலாம். இப்போ இண்டக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1/2% நல்லா பாயில் ஆகி நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். தண்ணி வத்திக்கலாம். பாருங்க, தண்ணி ஃபுல்லா வத்தியாச்சு. இப்ப மசாலாலாம் இதுல சேர்த்துக்கலாம். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெரிய ஸ்பூனால 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மைதா மாவு, 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் மிளகாய் பொடி. நான் வந்து காஷ்மீரி மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 பிஞ்ச் சால்ட். ஏற்கனவே நம்ம வந்து காலிஃப்ளவர் பாயில் பண்ணும்போது உப்பு போட்டிருக்கோம். இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். இப்போ மசாலா எல்லாம் போட்டாச்சு. மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வினிகர், அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சிடலாம். காலிஃப்ளவர் 10 மினிட்ஸ் ஊறுறதுக்குள்ளே சோயா சங்க்ஸ் 65 இப்போ செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் தண்ணி ஃபஸ்ட்டு பாயில் பண்ணிக்கிறேன். தண்ணி பாயில் ஆகட்டும். இந்த சோயா வடியை தண்ணியில் போட்டுக்கோங்க. 1 மினிட் இருக்கட்டும். இண்டக்ஷன் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சோயா வடியை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். சோயா வடியில் கொஞ்சமாக கூல் வாட்டர் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இந்த தண்ணியை நல்லா வற்றி எடுத்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வற்றியாச்சு. திரும்ப பவுலில் போட்டுக்கலாம். சோயா வடியில் தேவையான மசாலா போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மைதா மாவு, 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் சால்ட், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 பிஞ்ச் மஞ்சத்தூள். வினிகர் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வினிகர் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாறு கூட ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 5 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். எண்ணெய் நல்லா சுட்டுடுச்சு. இப்போ ஒரு காலிஃப்ளவராக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். போட்டுக்கலாம். நான் பொடிசான சோயா வடி வாங்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா பெரிய சைஸ் கிடைக்குது. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு காலிஃப்ளவர் 65யும் சோயா வடி 65யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ராதிகா சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.